நாம டேஞ்சர்னு தெரியாமலே சாப்பிடக்கூடிய 3 ஸ்நாக்ஸ். நம்பர் 3 ஃப்ரெண்ட்ஸ், நாம அதிகமா விரும்பி சாப்பிடக்கூடிய பப்ஸ்ல மைதா போட்டு செய்யறதுனால உங்க உடம்புல கொழுப்பு அதிகமாகி ஹார்ட் டிசீஸ், கொலஸ்ட்ரால் அதிகமாகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. நம்பர் 2 ஃப்ரெண்ட்ஸ், நீங்க டெய்லியும் சாப்பிடுற பிஸ்கெட்ல அதிக அளவு மைதா சுகர் இருக்கிறதுனால உங்க உடம்புல சுகர் லெவல் அதிகமாகி உடம்பு குண்டாகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ரொம்பவே டேஞ்சரான நம்பர் 1 பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க பிஸ்கெட் சாப்பிட்டு இருக்கீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே உங்களுக்கு பிடிச்ச பிஸ்கெட்டை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், நாம சாப்பிடுற சமோசால உங்க பிளட் சுகரை அதிகமாக்குற மைதா உருளைக்கிழங்க சாப்பிடுறதுனால உங்க உடம்புக்கு ரொம்பவே டேஞ்சர்.